அருமை உறவுகளுக்கு வணக்கம். பார்வையாளர்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தணுன்றதுக்காக இந்த யூடியூபர்ஸ் செய்கிற கேவலமான விஷயங்கள் தான் மனசுக்கு வலியாவே இருக்கு. இந்த ஸ்ரீமதி பாடிய பாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் போட்டிருக்கான். இந்த காதலால் இவள் தற்கொலையா, இவள் எங்கிருந்து எத்தனை பேர் இவள் வந்து என்னங்கடா ஏன்டா இவ்வளோ கீழ்த்தரமா இருக்கீங்க? ரொம்ப அசிங்கமா இருக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போடும்போது. இன்னைக்கு பாவம் ஒரு சகோதரி ஒருத்தங்க, ஒரு சின்ன குழந்தை, 12வது படிக்கக்கூடிய குழந்தை வந்து தற்கொலை தான் செய்திருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய மர்மம் என்ன? பாத்ரூமில் தூக்கிட்டு கொண்டதாக சொல்றாங்களே, மதிய உணவு இடைவெளியில் போய் தூக்கிட்டு கொண்டதாக சொல்றாங்களே, எதற்காக இந்த மாதிரி செய்தாங்க? இதற்கு பின்னணி என்ன? ரொம்ப வருத்தமா இருக்கு. இது ஏதோ வியூஸ் போகணுன்றதுக்காக எல்லாம் இது மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. சொன்ன மாதிரி மக்களும் அதை தான் பாக்குறாங்க. நியாயமா உண்மை என்ன சொல்றாங்களோ அதை கேட்கறது இல்லை. பாவம் ஒரு குழந்தை, திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த குழந்தை, கேழ்ச்சேரி என்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருந்த குழந்தை எதற்காக தற்கொலை செய்து கொண்டார் என்பது தெரியவில்லை. அதற்கான காரணத்தை ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். துரித நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். காவல்துறை உடனடியாக செயல்பட்டு இருக்கிறது. அந்த பள்ளியின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். என்ன தவறு இழைத்திருந்தார்கள் என்று சொன்னால் அந்த பள்ளிக்கூடத்தின் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார்கள். அங்கு இருந்த குழந்தைகளை, ஹாஸ்டல்ல படிச்சுட்டு இருந்த அத்தனை குழந்தைகளையும் அவர்களுடைய பெற்றோர்கள் வலுக்கட்டாயமாக எங்களுடைய குழந்தைகளுக்கு டிசி கொடுங்கன்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமாகவோ அந்த பள்ளி நிர்வாகத்தின் அழுத்தத்தின் காரணமாகவோ தெரியல, டிசி இல்லை, குழந்தைகளை நாங்கள் வீட்டுக்கு கூட்டு போறோம்னு சொல்லிட்டு குழந்தைகளோட சேஃப் முக்கியம் கூட்டு போனாங்க. இப்போ நம்ம இதில் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, கள்ளக்குறிச்சியில ஸ்ரீமதி விடயத்தில், ஸ்ரீமதி மரணத்தில் அந்த குழந்தைகள் எங்களுடைய பள்ளி திறக்கப்படணும்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் கத்துறதாகவும் பேட்டி கொடுக்கறதாகவும் தகவல்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. இது வந்து அந்த பள்ளிக்கூடம் நடத்தக்கூடிய விளம்பர யுக்திகளில் ஒன்றுதான் சொல்லலாம். ஏன்னு சொன்னா அவங்களே காசு கொடுத்து பேச சொல்றாங்கன்னு தான் சொல்லலாம். இதே விஷயம் இங்க இந்த பள்ளிக்கூடத்தில் நடந்திருக்கு. காவல்துறையின் அதிரடி ஆக்ஷன் இங்க இருந்தது. ஆனா அங்க நடக்காமல் தடுத்த அந்த சட்டமன்ற உறுப்பினர்களை என்ன செய்தார்கள் என்பது இன்னும் தெரியவில்லை. ஆனாலும் இன்றும் ஒன்றை கூறிக்கொள்கிறேன், அந்த பள்ளிக்கூடம் இன்னும் 2 மாதங்களில், அதிகபட்சம் 2 மாதங்களில் மறுபடியும் திறக்கப்படலாம். மறுபடியும் அந்த பள்ளி நடத்தப்படலாம். பள்ளி தாளாளர் குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்படலாம். இது அனைத்தும் நடைபெறலாம் என்பது யூகமாகவே இருக்கிறது. ஆனால் பள்ளியை காப்பாற்றுவதில் தான் மும்முரமாக இருக்கிறார்கள் அதிகாரிகள் என்பதுதான் கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. தமிழக அரசு எந்த வகையிலும் தீங்கிழைக்காது என்பதில் நம்பிக்கை இருக்கிறது. அதே நேரத்தில் பள்ளியை காப்பாற்றுவதில் ஒரு சிலர் தீவிரமாக இருந்து வருகிறார்கள். கள்ளக்குறிச்சி விடயத்தில் இப்போ இன்னொரு குழந்தை கூட ஏதோ ஒரு மாடியிலேருந்து குதிச்சு கால் எலும்பு ஒடிஞ்சு போயிருக்காங்க. என்ன பேசிக்கலாக இந்த குழந்தைகளுக்கு என்ன பிரச்சனைனா, மன அழுத்தம் காரணமாக இவர்கள் இப்படி இருக்கிறார்கள். இவர்களுடைய தாய் தகப்பன்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு அறிவுரை கூற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். ஆசிரியர்கள் ஒருபுறம் அறிவுரை கூறிக்கொண்டிருந்தாலும் தாய் தகப்பன்கள் கட்டாயத்தில் இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இன்றைய சூழலில் அவர்கள் மனம் படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறது. ஒரு வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ஒருத்தர் வந்து ஆறுதலாக பேசினாங்கன்னா அவர்கள் மீது ஒரு அக்கறை வருது. அப்படி இருக்கும்போது இவர்கள் மனம் வந்து அப்படியே அலாயிர வயசு, என்ன வயசு, 16 வயசு, இந்த வயசுலாம் அவங்க கடந்து வர்றதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். கடந்து வந்துட்டாங்கன்னா தான் வாழ்க்கையில் சாதிக்க முடியும். வாழ்க்கையில் இன்னும் நிறைய இருக்கு. பயணங்கள் வந்து இது சின்ன பயணம், இது வந்து போய் சேர வேண்டிய இடம் வேற. இந்த பயணத்தை தொடர்ந்து கொண்டு நம்ம பயணித்தோம் என்று சொன்னால் தான் நம்ம அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியுன்ற விஷயங்கள்லாம் குழந்தைங்களுக்கு புரிய வைக்கணும். குழந்தைங்களுக்கு நம்ம கவுன்சிலிங் கொடுக்கணும். ஏன்னா நம்ம நேரத்தை செலவு பண்ணி குழந்தைங்கிட்ட பேசணும், பேரண்ட்ஸ்லாம் பேசணும். தாத்தா பாட்டி கூட வாழக்கூடிய காலங்கள்லாம் போயிடுச்சு. இப்போ யாருமே தாத்தா பாட்டி கூட வாழல, எல்லாமே அப்பா அம்மா கூட தான் வாழ்றாங்க. அப்படி இருக்கும்போது அப்பா அம்மா கூட வாழக்கூடிய குழந்தைகள் கூட அந்த பேரண்ட்ஸ் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இல்லைன்னா தாத்தா பாட்டிலாம் கதை சொன்ன காலங்கள்லாம் போயிடுச்சு இல்லையா? இப்போ யாரும் கதைகள் கேட்கவும் இல்லை. குழந்தைங்க அவங்களுக்குள்ளே சொல்லிக்கிறாங்க. பேரண்ட்ஸ் சொல்லணும், பேரண்ட்ஸ் நிறைய பேசணும், மனம் விட்டு பேசணும். இந்த மாதிரியான சூழல்கள் தான் இந்த மாதிரி உயிரிழப்புகளை தடுக்க முடியும். உயிரிழப்புகள் அங்கங்கே நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஸ்ரீமதி விடயத்திற்கு பிறகு அனைத்தும் வெளியே வர இருக்கிறது, வெளியே தெரிய இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் அந்த பகுதியில் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டது, இத்துடன் முடிந்தது என்று அந்த கதையை மூடி வைத்து விடுவார்கள். அந்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுப்பார்கள், எந்த ப்ரொட்டஸ்டும் இருக்காது, எல்லாமே முடிஞ்சிடும். ஆனா இப்ப ஸ்ரீமதி விடயத்துக்கு அப்புறமாக எங்க வேணாலும் எது நடந்தாலும் வெளியே தெரிய ஆரம்பிக்குது. இதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. ஸ்ரீமதியின் கொலை அதை மர்ம மரணம் என்றுதான் கூற வேண்டும். மர்ம மரணத்திற்கு விடை கிடைக்க வேண்டும். அந்த குழந்தையின் இழப்பு இன்றும் நெஞ்சில் நீங்காத வடுவாகவே இருக்கிறது. மன வலியோடு தான் இந்த பகிர்வை பகிர்கிறோம். இனி ஒருபோதும் நடக்கக்கூடாது என்ற எண்ணத்தில் இருக்கிறோம். ஆனால் ஆங்காங்கே நடப்பது சற்று கவலைக்குரிய விடயமாகத்தான் இருக்கிறது. இங்க பாருங்க, இந்த குழந்தை பாவம், ஒரு குழந்தை கீழே வந்து கால் உடைஞ்சது, ஒரு குழந்தை உயிரே போச்சு. இந்த மாதிரி எத்தனை குழந்தைகள் எங்கெங்க வந்து இந்த மாதிரி தவறுகள் நடந்ததுன்றது தெரியல. சூசைட்ன்ற ஒரு எண்ணத்தை மாற்றணுங்க. சின்னதுலேயே போங்க அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிக்கிட்டு குழந்தைங்க போகும் தெரியுங்களா? அந்த மாதிரிலாம் போகும்போது அந்த குழந்தைங்களை தடுத்து நிறுத்தி, இல்லம்மா நான் நல்ல விஷயத்துக்காக தான் நான் உனக்கு சொல்கிறேன், நீ நல்லா இருக்கணும், லைஃப்பில் நீ நல்லா இருக்கணுன்றக்காக தான் நான் உனக்கு சொல்கிறேன்ற, நாம் எதற்காக அந்த குழந்தைகளை வந்து கட்டுக்குள் வைக்கிறோம், எதற்காக அந்த குழந்தைகளிடம் இப்படி நடந்து கொள்ளக்கூடாது, இப்படி தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறோமோ, அது வந்து எதற்காகன்றதை புரிய வைக்கணும். ஒரு ஃபாதர் ஒருத்தர் ஒரு விடயம் சொல்லியிருந்தார், குழந்தைகளிடம் அங்கே செல்லாதே இங்கே செல்லாதே என்று சமூக நீதியை சீர்குலைத்து விடாதீர்கள் என்று சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரிலாம் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் குழந்தைகள் கொடுக்கணும். புண்ணியம், வரலாற்று சாதனை. எதை சொல்லி வளர்க்கிறீர்களோ இல்லையோ, இதை மட்டும் சொல்லி வளர்க்காதீர்கள். பிரிவினையும் பாகுபாடும்
சமநீதிக்கு எதிரான தன்மைகளையும், அடுத்தவனை வஞ்சிக்க வேண்டும், அவனை ஒதுக்கிவை, இவனோடு சேராதே, அவனோடு பேசாதே, அவன் பகுதிக்கு செல்லாதே, அவ்விடத்தில் நுழையாதே, அவனோடு அருந்தாதே, அவனோடு பருகாதே, அவனோடு நடக்காதே என்று எவன் ஒருவன் சொல்லித் தருகிறானோ எந்திரக்கல்லை கட்டி கடலில் தள்ளுவராண்டும். மோட்டிவேஷன் ஸ்பீச் நடத்தணும் நம்ம ஏரியாவில். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து சூசைட் எண்ணத்தை கருவிலேயே கருவறுத்தணும். அதை அப்போ தான் வந்து குழந்தைகள் வந்து வாழ்க்கை இன்னும் நிறைய இருக்குது, நிறைய பயணங்கள் தொடரணும். நிறைய பயணம் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை ஒரு முறை முடிச்சுக்கிட்டோன்னா அகைன் ஒன்ஸ் மோர் கேட்டோன்னா கிடைக்காதுன்ற விஷயங்கள்லாம் குழந்தைங்களுக்கு புரிய வைக்கணும். அவங்க குழந்தைங்க தானே, அவங்களுக்கு நாம் புரிய வைக்க வேண்டிய கட்டாயத்தில் தானே இருக்கோம். இதெல்லாம் நம்ம செய்யணுன்றது தான் ஒரு அன்பான வேண்டுகோளாக வைக்கிறோம். நன்றி அருமையவர்களே. அப்புறம் இன்னொரு விஷயமும் தெளிவாக சொல்கிறேன், இந்த யூடியூபர்ஸ் வந்து கேவலமாக நடந்துக்காதீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ தினத்தந்தி செய்திகள்னு போடும்போதே யூடியூப்பில் போடுறான், இந்த மரணத்தின் மர்மம் என்ன, அந்த பெண் யாருடன் தொடர்பில் இருந்தார். ஏன்டா அசிங்கமாக இல்லைடா உங்களுக்குலாம், இதெல்லாம் கேவலமாக இருக்குடா. இந்த மாதிரி தான் காசு சம்பாதிக்கணும்னா வேறு மாதிரி காசு சம்பாதிச்சுட்டு போகலாம். ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இந்த மாதிரி செயல்கள் தவிர்க்க வேண்டும். அந்த மாதிரியான வீடியோஸ் போடுறவங்கள ரிப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த மாதிரியான வீடியோஸ்லாம் இனி வராது. நன்றி அருமை உறவுகளே. உண்மை தகவலை பகிர்வதற்கு மட்டுமே சோசியல் மீடியா இருக்குது அப்படின்ற ஒரு விடயத்தை நாம் அழுத்தம் திருத்தமாக பதிய வைக்கிறோம். நன்றி அருமை உறவுகளே. ஜெய் ஹிந்த்.